ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கிராண்ட்மா வித் கிராண்ட்சன். என்ன ஃப்ரிட்ஜு கிட்ட நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ ரீசெண்டாக வந்த பவர் ஃப்ளக்ஷுவேஷனால் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிட்டு, அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா சத்யா ஏஜென்சியில் இந்த சாம்சங்கோட டபுள் டோர் 301 லிட்டர் ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் எப்படி இருக்குது, இதை எப்படிலாம் யூஸ் பண்ணலான்றதை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். -23, -21, -19, -17, -15, அப்புறமா இந்த ஃப்ரிட்ஜு ஆஃபு, இந்த சிம்பிள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க ஃப்ரீசருக்கானது. இந்த சிம்பிள், இந்த அம்பர்லா சிம்பிள் 1, 2, 3, 5, 7 இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க ரெஃப்ரிஜிரேட்டருக்கானது. எந்தெந்த சிம்பிள் எதுக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ அதெல்லாம் வச்சு எப்படி இந்த ஹோல் ஃப்ரிட்ஜையும் கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் கன்வெர்ட், அப்புறமா ஃப்ரிட்ஜ் 3 பட்டன் கொடுத்துருப்பாங்க. அப்புறமா இந்த டிஸ்பிளேயில் வந்து பார்த்திங்கன்னா ட்வின் கூலிங் ப்ளஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருப்பாங்க. இவ்வளோ தான் இந்த மொத்த டிஸ்பிளேலேயே இருக்கிறது. இதை வச்சு எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலான்னு சொல்கிறேன். இங்கே இருக்கிற ஃப்ரீசர் இந்த பட்டனை வந்து பார்த்திங்கன்னா அமுக்குனிங்கன்னா இந்த சைடில் இருக்க டெம்பரேச்சர் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த டெம்பரேச்சர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்க ஃப்ரீசருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே என்ன டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்றத இங்கே இந்த இதை வச்சு நம்ம செட் பண்ணிக்கலாம். எப்பயுமே -19 வச்சுருக்காங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மீடியம், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது சிம்பிள் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பவர் ஃப்ரீஸுன்ற பட்டனை வந்து பார்த்திங்கன்னா 3 செகண்ட்ஸுக்கு ஹோல்ட் பண்ணிங்கன்னா, ஸோ 3 செகண்ட்ஸுக்கு இதை கரெக்டாக ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா லைட் எரியும். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் வந்து பவர் ஃப்ரீஸ் மோடுக்கு போயிட்டு, அதாவது இப்போ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரீஸ் ஆகணும் இல்லை கூல் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃப்ரீஸ் பட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்போயுமே ஆன் பண்ணி வைக்காதீங்க, எப்போயாவது தேவைனா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை திரும்ப ஆஃப் பண்ணணுன்னா அதே பட்டனை திரும்ப 3 செகண்ட்ஸுக்கு ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா அந்த சிம்பிளில் லைட் எரியிறது வந்து பார்த்திங்கன்னா விட்டு போயிடும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே -19 வைங்க, திரும்ப சொல்கிறேன் -19 வைங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மீடியமான செட்டிங்ஸு, கரெக்டான செட்டிங்ஸு. அடுத்து இந்த இடத்துல ஃப்ரிட்ஜு ஆஃப்னு இருக்குல்ல, இது எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் தனியாக ஃப்ரிட்ஜு தனியாக யூஸ் பண்ணுறோமா, இல்லை கீழே இருக்க ஃப்ரிட்ஜை மட்டும் யூஸ் பண்ணிட்டு ஃப்ரீசர் ஆஃப் பண்ணி வைக்கிறோமா, இல்லை ஃப்ரீசரையும் சேர்த்து ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணி பெரிய இதுவாக யூஸ் பண்ணுறோமான்றதுக்காக தான் இந்த 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எப்படி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஃப்ரீசர் கன்வெர்ட் பட்டன்னு போட்டிருக்கா, இதை வந்து பார்த்திங்கன்னா 3 செகண்ட்ஸ்க்கு ஹோல்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஃப்ரீசர் கன்வெர்ட்டுன்னு இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு லைட் எரியும். அப்படின்னா இப்போ ஹோல் இதுவுமே ஃப்ரிட்ஜில் ரன் ஆகிட்டுருக்கு, ஃப்ரீசர் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகாது, இதுவுமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஆகிடும். அதே பட்டனை திரும்ப 3 செகண்ட்ஸ்க்கு ஹோல்ட் பண்ணிங்கன்னா ஆஃபுக்கு போய்டும். அதாவது இப்போ இந்த ஃப்ரீசர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகிட்டு, அதனால் இந்த ஃப்ரீசரில் வந்து பார்த்திங்கன்னா கூலிங் இருக்காது. கூலிங் இல்லாமல் கொஞ்சம் நேரத்தில் கூலிங் எல்லாமே போயிடும். நார்மலாக ஃப்ரீசர் வந்து ஆஃப் ஆகிடும். அதனால் உங்களுக்கு கரண்ட் பில்லுமே கொஞ்சம் கம்மியாக வரும். திரும்ப இதை நார்மலாக ஃப்ரீசராக மாற்றணும்னா அதே ஃப்ரீசர் கன்வெர்ட் பட்டனை 3 செகண்ட்ஸ்க்கு ஹோல்ட் பண்ணிங்கன்னா இந்த டிகிரிஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா லைட் எரியும். அதாவது இப்போ -19 லாஸ்ட்டாக இருக்கும்போது ஃப்ரிட்ஜுக்கு மாற்றணும், இப்போ -19 வந்துடுச்சு. அதாவது இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசராகவே மாறிடுச்சு. அடுத்தது வந்து இந்த சிம்பிள் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க ரெஃப்ரிஜிரேட்டருக்கானதுன்னு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் பவர் கூல் அப்படின்னு இருக்கிற பட்டன் அமுக்குனிங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டரோட இதெல்லாம் மாறும். இந்த அம்பர்லா சிம்பிள் எதுக்குன்னு உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். எப்பயுமே கீழே இருக்க ரெஃப்ரிஜிரேட்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா 3 தான் மீடியம், எப்பயுமே 3லேயே வச்சுக்கோங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக மீடியம் செட்டிங்ஸு, அதனாலே உங்களுக்கு கூலிங்கும் நார்மலாக இருக்கும். ஸோ எப்பயுமே 3ல் வைங்க. அதே மாதிரி இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்பிள் எதுக்குன்னா, இப்போ மேலே ஃப்ரீசருக்கு ஒரு ஃபீச்சர் பார்த்தோமா, இது இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு. அதேமாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா அதே ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க இன்ஸ்டண்ட்டாக கூல் ஆகிறதுக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பவர் கூல் பட்டனை 3 செகண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த சிம்பிளில் வந்து பார்த்திங்கன்னா லைட் எரியும். அப்படின்னா கீழே இருக்க ரெஃப்ரிஜிரேட்டர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பவர் கூல் மோடில் இருக்குது, அதாவது சீக்கிரமாக கூலிங் வர ஆரம்பிச்சிடும். அதை திரும்ப ஆஃப் பண்ணணுன்னா அதே ஃப்ரீசருக்கு பண்ண மாதிரியே 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், ஆஃப் ஆகிடும். அப்படியே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அம்பர்லா சிம்பிள் எதுக்குன்னு சொல்கிறேன்றதுனா, இது அம்பர்லா சிம்பிள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஃப்ரிட்ஜை நம்ம யூஸ் பண்ணுறோமா இல்லையான்றது. இப்போ மேலே இருக்க ஃப்ரீசருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு ஆஃப்னு 2 இருக்குது. இதில் ஆஃபில் போட்டோம்னா ஃப்ரீசர் ஆஃப் ஆகிடும். கீழே இருக்க ஃப்ரிட்ஜை எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்பர்லா சிம்பிளில் இந்த ஃப்ரிட்ஜ் பட்டனை ஒரு வாட்டி அமைக்கி போட்டிங்கன்னா இது கீழே இருக்கிற ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் ஃபுல்லாகவே டவுன் ஆகி டெம்பரேச்சர் இருக்கும், பட் இருக்கிற மாதிரியும் நமக்கு தெரியாது. லைட்லாம் நல்லா ஒர்க் ஆகும், ஆனால் கீழே இருக்க ஃப்ரிட்ஜ் மட்டும் ஆஃப் ஆகிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த அம்பர்லா சிம்பிளில் போட்டுட்டு இந்த இடத்துல இருக்க இந்த ஃப்ரீசர் கன்வெர்ட் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா
ஃப்ரிட்ஜ் மோடுக்கு மாறிடும். அதாவது கீழே இருக்க பெரிய ரெஃப்ரிஜரேட்டர் ஆஃப் ஆகிட்டு இது மட்டும் சேர்ந்து ஒரு சின்ன ரெஃப்ரிஜரேட்டராக மாறிடும். இது எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா, நம்ம இப்போ ஊருக்குலாம் எங்கேயாவது போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மட்டும் கீழே இருக்கிற சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தான் வச்சுட்டு போவோம். அதெல்லாம் தூக்கி மேலே வச்சுட்டு மேலே ஃப்ரிட்ஜாக மாற்றிட்டு கீழே ஆஃப் பண்ணி போட்டு போயிடலாம். திரும்ப இது நார்மலாக ஆக்கணும்னா இந்த பட்டனை அமைக்கி 3 டிகிரி செல்சியஸில் வச்சுட்டு ஃப்ரீசர் கன்வெர்ட் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆஃப்க்கு போகும். அதுக்கப்புறமா திரும்ப லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், -19க்கு வந்துடும். இப்போ அந்த ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுமே நார்மல் செட்டிங்ஸில் ரன் ஆகுது. இந்த ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்டார் ஃப்ரிட்ஜு தான், இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் பில் வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கும்னு எங்களுக்கே தெரியாது. அது நாங்கள் நல்லா 2 மந்த்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபுல் ரிவ்யூவாக போடுறோம். அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், இங்கே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெபிளைசர் வாங்கி வச்சுருக்கோம், வீகார்ட் பிராண்டோடது. இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெபிளைசர் போட தேவையில்லைன்னு தான் அங்கே ஷோரூமில் சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெபிளைசர் போட்டிருக்கோம். ஏன்னா எங்கள் பழைய ஃப்ரிட்ஜ் வீணாக போனதுக்கு காரணமே அந்த ஸ்டெபிளைசர் இல்லாததால தான். அதனாலேயே நாங்கள் புதுசாக ஒரு ஸ்டெபிளைசர் இதுக்குன்னு தனியாக வாங்கி வச்சுருக்கோம். இந்த ஸ்டெபிளைசர் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2100 2200 அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டன் நமக்கு ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே இன்ஸ்டாகிராமோட ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ண இருந்தீங்கன்னா கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.